லைஃப் எவ்வளோ பியூட்டிஃபுல்னா பியூட்டிஃபுல். ஓ அவ்வளோ பியூட்டிஃபுல். அவ்வளோண்ணா அவ்வளோ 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 அவ்வளோ. இந்த இடத்துல சன் தலைவனுடைய அந்த ஸ்பார்க்கிள்ஸ் எந்த அளவுக்கு நமக்குள்ள குட்டி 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 ஆரஞ்ச். I'm going mad on these. Seriously speaking. சமல இப்படி போனா அது ஒரு ஃபார்ம். சக்கர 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 அம்மா இப்படி இருக்கும்போது இந்த குட்டி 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 ஓட்டையில இருந்து தெரியும் போது அது ஒரு ஃபார்ம். நேற்று ரேண்டமாக ஒரு க்ளோஸி பற்றி தோணுச்சு. சரி சும்மா அப்படி சொல்லிட்டு அவளுக்கு சும்மான்ட்டு அவளுக்கு சும்மா டெக்ஸ்ட் பண்ண இப்போ போகலாம் சும்மா எல்லாரையும் போயிட்டு சும்மா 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 ஒன்று ஒருத்தி சும்மா சும்மா அதான் நம்மளாம் அந்த மாதிரிப்பா. அந்த மாதிரிலாம் நான் இதாக சொல்லலை. நான் பாட்டெல்லாம் அவ்வளோவா கேட்டது எனக்கு தெரில. அவ்வளோதான். அந்த மண்ணை வருது மறுபடியும் ஐயோ அந்த லைனை வந்துட்டு அந்த லைன் மட்டும் எனக்கு முழுசாக தெரியாது அந்த பாட்டு. சரியா நான் இதாக சொல்லங்க அந்த கிரியேட்டர்ஸ்லாம் எதுவும் நான் கேட்டதில்லைன்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன். அவ்வளோதான். என்ன சொல்லிட்டு ஐயோ ஸோ அவளுக்கு வந்து டார்லிங் க்ளோஸி. ஸோ அவளுக்கு டெக்ஸ்ட் பண்ணப்போ பார்த்தா அவ்வளோ அன்பு தர்றா. ட்ரிப்ஸில் அப்போ பண்ணாட பட்டுக்குட்டி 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 அவ்வளோ டார்லிங்னா. ஆனால் ஸ்கூலில் வந்து எப்படின்னா இப்போ எலிமெண்ட்ரி ஃபேஸு, அதுக்கப்புறம் அந்த ஒரு மிட் ஃபேஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஸ்கூல் ஃபேஸ். இவள் 11th 12th இதில் சீரியஸாக வந்து சொல்கிறோம். என் லைஃப்பில் என்கிட்ட வந்து நல்லா வந்து குச்சி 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 வாங்கின பண்ணாடனா இந்த நாய் தான். முன்னாடியே சொல்லியிருக்கேன். நான் வர்றன்னு இதுனா பாண்டுனா இப்படி தான் நம்ம இது பண்ணுவோம். ஸோ நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த பக்கி வந்துட்டு பக்கி உன்னை பத்தி சொல்லும் போது பாரு நேச்சரே உனக்காக வந்து பறந்து வருது. ஐயோ ஐயோ அவ்வளோ லவ்னா அவ்வளோ லவ் வந்து தர்றா எனக்குன்னா. இப்போ இந்த செகண்ட் கூட எனக்கு தோணுது ஐயோ அந்த அளவுக்கு நான் அந்த நாய்க்கு எதுவுமே உண்மையிலே சொல்றேன். ஐ ஹாவன் டன் எனிதிங். நான் யோசிக்கிறேன் இன்னைக்கு வந்து எதுவும் இங்கிட்டு இருக்கா அப்படி சொல்லிட்டு. இல்லை இன்னைக்கு இதுவே ஒரு ஃபீல் தான். எதுவும் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் பாருங்க நேற்று இங்கே வந்து ஒரு பேர்டி அப்புறம் கிளி அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு அணில் தலைமையெல்லாம் இருந்தனால மறுபடியும் நம்ம மைண்ட் வந்து பார்க்குது பாருங்களேன். சரி ஸோ அன்புனா அவ்வளோ அன்பு பெஸ்ட் பண்ணுறா எனக்குன்னா. இப்போ இந்த கூட வந்து புச்சுக்கு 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 அந்த ஒரு காமெடியில் புச்சுக்கு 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 பெரிய மனுஷங்களாம் இப்படி தான் புச்சுக்கு எல்லாத்தையும் மட்டும் புச்சுக்கு புச்சுக்கு பண்ணிடுவாங்களோ. நான் பெரிய மனுஷெல்லாம் கிடையாது. ஆனாலும் நாங்கள் புச்சுக்கு புச்சுக்கு பண்ணுவோம். ஐயோ எனக்குள்ள இருக்கிற அந்த குட்டி பிள்ளை வெளியே வந்துட்டாப்ல. குட்டி பிள்ளை குட்டி பிள்ளை. Sorry, okay, this is public forum. I understand. I'm Jory. What is that I was saying? யாரோ வீட்டில் டம்ளர் ஏதோ போடுறாங்க. அது எனக்கு உங்களுக்கு இதான் தெரியாது. இப்போ நான் உண்மையிலே சொல்கிறேன். நான் பேர் ஐஸில் நான் கையை கரெக்டாக கட்டுறேனா இல்லை இந்த இடம் இங்கே இல்லை இங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த இடம் இங்கே. ஐயோ அது மேலே போகுது. இங்கேதான் எங்கேயோ போங்க. இப்படி வச்சா ரியலாக இப்படி வச்சா இந்த இடம். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த குட்டி கோண்டு ஓட்டையில் சன்லைட் வரும்போது வெறும் கண்ணில் வச்சு பார்த்து நான் நேற்றுக்கே சொன்னேன்ல கண்ணை அப்படியே வெறும் கண்ணை வச்சு பார்த்துட்டு அப்படி கண்ணை சிமிட்டும் போது அது அப்படியே வந்துட்டு அந்த ரேஸ் அப்படியே ஸ்கேட்டர் ஆகும்போது என்ன ஃபீல். உண்மையிலே
அவன் வந்து நான் சாகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நேச்சர் பிளேஸ்க்கு போகலாம், ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல ஸ்பரிசத்தோட உணரலாம். ஸ்பரிசத்து யானை மாதிரி சரி யானை தாலி ஸ்பரிசத்தோட உணரலாம். கண்ணை அப்படியே மூடி அப்படியே அந்த இவைகள்ல அப்படியே அந்த முடி கண்ணில் இருக்கிற முடியில கிச்சு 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 சன்லைட்டை பண்ணும்போது அந்த ரேஸ்லாம் அப்படியே விரிஞ்சு, சாரி நான் உங்களுக்கு வேற ஏதோ காட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் நான் உன்னை ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். சரி நீ தனியாக போய் ஃபீல் பண்ணுமா அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. யோ கைஸ் ஆர் ஸ்வீட் டார்லிங்ஸ். ஓகே. அப்போதான் எனக்கு இப்போ கூட தோணுது, எந்த அளவுக்கு அவள் வந்து நம்மளை வந்து இவ்வளோலாம் நேசிக்க முடியுமா, இவ்வளோலாம். ஏன்னா எப்பவுமே நமக்குள்ள என்ன கொடுத்து வச்சிருக்காங்கன்னா, லவ்னா உனக்கு ஒரு ரொமான்டிக் பார்ட்னர் வரணும், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நீங்க இருக்கணும், வேற ஜெண்டர் அப்படிலாம் கிடையவே கிடையாது, நீங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்க. இவ்வளோண்டா இருக்கு பாருங்க. ஐயோ தோணு சொல்லிட்டு இருந்தோம், லவ்னா இந்த ஃபார்ம்ல தான் இருக்கணும், அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குட்டி கொண்டா இருக்காங்க, குட்டி கொண்டா இருக்காப்லங்க. சீரியஸ் நீங்க சாரிங்க, it is purely from inside. சான்ஸ் இல்லைங்க, வேற லெவல் போங்க. பின்ட்ராப்ல சார் நான் ஃபீலிங் எனக்கு உங்களுக்கு அப்படி பண்ணுற அவசியம் கிடையாது. அப்பதான் யோசிச்சு பார்க்குறோம், நான் எதுவுமே அவளுக்கு செஞ்சதில்லை. ஆனால் லவ் வந்து இப்படிதானே மைண்டுக்குள்ள வந்துட்டு கொடுத்து வச்சிருக்காங்க. லவ்னா இப்படிதான், நீ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபார்மேட்ல தான் இருக்கணும், நீங்க அப்படி இருந்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு வந்து அப்படி நீ லைஃப்ல வந்து இது பண்ணினாதான் அது லவ். ஏன்னா எதுவுமே இன்னும் வாழ்க்கையில அனுபவிக்கவே இல்லை, அதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படி இப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா அதுக்கு அதை யாருமே பண்ணக்கூடாது, இல்லை நான் வாழ்க்கையில பண்ணவே மாட்டேன் தெரியாது. உண்மையிலங்க உங்க கண்ணுக்கு தெரியல, என் கண்ணுக்கும் தெரியல. ஆனா வந்து இந்த கொச்சச்சான் இருக்கு பாத்தீங்களா, இது பாருங்க, அதுக்குள்ள வந்துட்டு அங்கிட்டு போயிட்டு இருக்காப்லங்க, தெரியுது. உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி. இதுக்குள்ள அப்படியே இது எல்லாம் ஆடுறதா கூட இருக்கலாம். ஆனா அங்கிட்டு வந்துட்டு போறாப்ல சவுண்டு கேக்குது. அதுதான் லவ் வந்து ஒரு டிஸ்கைஸ்ட் ஃபார்ம்ல கூட வந்துட்டு அமளியாத்தி. அப்பதான் நான் ரியல் லைஃப்ல யாரையும் கிட்டதில்லை. ஸோ லவ் வந்து ஒரு டிஸ்கைஸ்ட் ஃபார்ம்ல வந்துட்டு, டிஸ்கைஸ்ட் ஃபார்ம்ல இல்லை, எனக்கு வந்து ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல தான் வந்து இப்போ என்ன சொல்றான்னா, லவ் எப்பயுமே இப்படி இந்த தெரியலாம் பாருங்க இங்க இருந்தாப்ல இந்த இடத்துல இந்த ஓடுறாப்புல ஹியூஜ் வேர்ல்டுல லவ் வந்து இதான் ஹியூஜ் வேர்ல்டு. இதுல லவ் வந்து அவ்வளோ பெருசு. அதுல வந்துட்டு அந்த குட்டிக்கோண்டு இது இருக்கு பாருங்களேன், அந்த 2 இது வந்து அது நானும் ட்ரிப்ஸும். அஃப்கோர்ஸ் இன்னும் நிறைய டார்லிங்ஸ் இருக்கு, அவ்வளோ லவ் பெஸ்டோ பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கா ட்ரிப்ஸ். ட்ரிப்ஸ் பண்ணானே பார்ப்போம், நம்ம எந்த யுகத்துல பாக்குறோம்னு தெரியல, பட் நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அடிக்கடி மெசேஜ் பண்றதோ பாக்குறதோ அந்த மாதிரிலாம் இல்லாம இருந்தாலும், உண்மையிலே ஸ்கூல் டைம்ல வந்துட்டு எலிமெண்ட்ரி டைம்ல மிட் டைம்லலாம், எலிமெண்ட்ரி டைம்ல தீப்தி, அப்புறம் மிட் டைம்ல வந்து மார்டி, சைத்தன்யா, அதுக்கப்புறம் சில பேர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கவிதா. எனக்கு இப்பயும் வந்து அந்த ஒரு பாட்டு வந்துட்டு சக்கரை நிலவே நான் கேட்டேன், எப்பவுமே கேட்டுட்டே இருப்பேன் அப்படின்னு கிடையாது. நான் இதா சொல்லல,
சில டைம்ஸ் ரொம்ப ஜிங்காக இருந்துச்சுன்னா வந்துட்டு அப்புறம் வாங்கயா அப்படி சொல்லிட்டு நான் மாற்றிடுவேன். ஆனால் எனக்கு என்னன்னா அவள் வந்து சொல்லியிருக்கா, பி சரண்யான்னு ஒருத்தி, அவள் இப்போ அந்த பண்ணாட எங்கே எந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கான்னு தெரியல. ஆ ஆ ஆ ஆ எங்கேயோ ஒரு இடத்துல சூப்பராக இருக்கா இல்லையா? சரி, நல்லா இருக்கட்டும், நிம்மதியாக இருக்கட்டும். பண்ணல இந்த கண்ணகில இந்த மதர்ஸ் எழுதி பேபிஸ் எழுதி அதை சும்மா ஹம் ஹம் பண்றேன். அம்மா அம்மா நான் எனக்கு முத்திருச்சுல, முத்திருச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பரிசமா கிடைக்கிற லவ் வாங்கின்னு வச்சுக்கோங்களேன், நான் கொஞ்சம் வந்து லூஸ் ஆயிடுவேன். லூஸ் ஆபாது. எஸ், அப்கோர்ஸ் ஐ ஆம். அவளுடைய எனக்கு எனக்கு தோணும், நான் உண்மையிலே சொல்றேன், ஃபுல்லாலாம் எப்பயுமே உட்காந்துலாம் கேட்பேன் கிடையாது, நான் மாற்றிட்டேன். அது எப்பயும் வந்தப்போ வந்து அப்போ வந்த எப்பயுமே நான் எனக்கு வந்து எப்படின்னா, இந்த ஸ்கூல் டைமில் இல்லை அந்த காலேஜ் டைம்லையோ அந்த மாதிரி டைம்லலாம் அந்த படம் பாட்டு லவ்லாம் இது அது தெரில. என்னோட அப்ரிங்கிங் அப்படி எங்கள் அம்மா அப்பாவை தான் சாத்தணும். அவங்க உசுரை கொடுத்து ஒன்ன மாதிரி ஒரு லூஸை உருவாக்குறேன், நீ வந்து இப்பெல்லாம் பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஸ்வீட்டிஸ் நான் தான் கிறுக்கு மாதிரி பண்ணாத்திட்டு இருக்கேன், அவங்க அப்படி இந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க. அதுல எங்க அம்மா இருக்காங்களே, ஐயப்பா சொல்லுவாங்க, ஏயா நீ இந்த அளவுக்கு இப்படிலாம் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நான் அப்படி கிடையாது, எங்க அம்மாவோட மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட். ஒருத்தர் ஒவ்வொரு பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதனால அப்படி இருக்கனால வந்து அது படம் பாக்குறதோ இல்ல அந்த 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 காரணமே கிடையாது. லவ்வெல்லாம் வந்து நான் எப்படி பார்த்திருப்பேன் அப்படின்னா, ஏன்னா அதை பத்திலாம் ஒரு எனக்கு ஒரு வியூவே இருக்காது, அவ்வளவுதான். ஐயோ படியவும் செய்யல, ஐயோ நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு இது ஒரு இது சரி விடுங்க. ஸோ எனக்கு அதை வா அவ்வளோ பெரிய ஒயிட்டி பாருங்களேன். இப்ப ஸ்கை வந்து ஒரு ஃபார்ம்ல தெரியுறாப்ல, அதுல இந்த ஒயிட் டார்லிங் அப்படியே பறந்து போகும்போது என்ன ஃபீலு தர்ற, என்ன ஃபீலு தர்ற. அங்க இருக்கிற ஒரு அணில் தலைவன் ஓட்டாப்ல, தம்பி தம்பி பயிறு அப்படிங்கிற மாதிரி, தம்பி வாழ்ந்துரு அப்படியோ. ஐயோ வேற லெவல் போங்க. ஐயோ இல்லைங்க, என்னுடைய இன்னர்லாம் வெளியே வருதுங்க. ஐயோ பாவம். யூ கைஸ் ஆர் பேரிங் so much love to you all. அப்போ அந்த சர்க்கரை நிலவே நான் இப்பெல்லாம் கேட்குறேன்லாம் போய் சொல்ல மாட்டேன், நான் மாத்திடுவேன். ஆனா என்னன்னா வந்து அந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் லைன் அது பத்தி கேட்டு நம்ம அடுத்து மாத்துறோம்னா எனக்கு டக்குன்னு வந்துட்டு பீசர்னு சொன்னேன்ல, ஏன் அவன் பேர் ஃபுல்லா சொல்றோம்னா, அந்த நாய் எங்க இருக்கான்லாம் எனக்கு தெரியாது. கண்டிப்பா இதை உண்மையிலே இதை மதிச்சு நான் உண்மையிலே யோசிப்பேன், ஐயோ 10 பேர் பார்த்துட்டாங்க, ஐயோ 14 பேர் பார்த்துட்டாங்களா, ஐயோ எனக்கு சீரியஸ்லி அப்படி தோணும். சரியா? ஏன்னா நமக்கே தோணலாம், ஐயோ நம்ம என்னத்தையோ இது பண்ணி போட்டிருக்கோம், அதை போய் அதுக்கு உட்காந்து நேரம் செலவழிச்சு அதுக்கு உட்காந்து இவ்வளோ சும்மா டு யூ ஆல் பக்கத்துல வந்துட்டு தலைவா. நம்ம கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், செல்லக்குட்டி போறோம் ஓடிடாம, பாவம். இது பாவம் நான் சொல்றேன், ஆனா என் பக்கத்துல வந்துச்சுன்னா தெரிச்சோட தள்ளி கொடுத்து அள்ளி விட்டு ஐயோ ஐயோ லூசு அட்வான்ஸ் லூஸ் ஆயிட்டேன். இங்க பாருங்க இப்ப, அம்மா அப்பா சாரிங்க, சீரியஸ்லி நான் பிடிச்சு பயந்துட்டேங்க. பாருங்க தூரத்துல இருந்து ரசிக்கிறேன், உண்மையிலே வந்து பக்கத்துல வருதுன்னா எப்படி பயந்து போடுறேன் பாருங்க. அது எங்க போச்சுன்னே தெரியல. இங்கிட்டு ஒரு நாய் வேற இருக்கு, அதுக்கு இதுக்கே நான் இப்படி தெரிக்கிறேன்னா அதுக்கு யோசிச்சு பாருங்க எப்படி தெரிப்பேன். இப்ப நான் சொன்னேன்ல தூரத்துல இருக்கிறனால நான் அதை ஒரு ஃபார்ம்ல வந்து பார்த்தேன் அப்படி சொல்லிட்டு. பக்கத்துலனா உண்மையிலே எப்பா உள்ள மூச்சு அப்படி இதாகுது. ஐயோவா அங்க பாருங்களேன். ஐயோ ஒரு செகண்டுக்கு இந்த டார்லி நம்ம ரோசி ஷேடு, அதுக்கு அங்கிட்ட அந்த சன் தலைவன், அந்த வீடுடைய அந்த டிஸ்டம்பர் எல்லோ கலர்ல ஏதோ அடிச்சிருக்காங்க. அதுவும் பார்க்கும்போது செம்மையா இருக்கு. அப்பா மூச்சு அந்த செவர் இருக்குல்ல,
இந்த செவருடைய அந்த எண்டில் இருக்காப்லன்னு நினைக்கிறேன். இந்த வால் ஏதோ தெரியற மாதிரி இருந்துச்சு. அப்பா ஆமா, ஐயோ ஆத்தாடி ஆத்தா. நீங்களாம் நினைக்கலாம், நீங்க நினைக்கலாம் இல்ல, கலாச்சுடலாம். அப்ப நம்ம தோஸ்தானா என்ன கலாய்ப்போம். தூ பேச்சாடா பேச்சுன்னு என்ன பேச்சு பேசுறேன். இப்ப வந்தோடனே தெரிச்சு ஓடுற சொல்லிட்டு அவா இந்த அணில்னு சொன்னோடனே தான் என்னோட இன்னொரு மரண க்ளோசி. என்னை பத்தி எல்லாமே தெரியும். நான் எதையுமே அவகிட்ட இருந்து வந்து ஐயோ இப்படி நினைச்சா அப்படி நினைச்சா அப்படி எந்த என்னோட பத்தி என்ன கருமத்தனாலும் வந்துட்டு இப்போ அதை நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம ஒவ்வொரு மாதிரி கனெக்ட் வச்சுப்போம், ஒவ்வொரு மாதிரி பேசுவோம், ஒவ்வொரு மாதிரி நம்மளுடைய அந்த லவ் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படி நம்ம வே ஆஃப் இது ஒரு மாதிரி இருக்கும்ல. நம்ம டீசெண்டா இருந்தாலுமே அந்த நாய் வந்து என்ன என்ன இப்படிலாம் பேசுவேன் அப்படின்ற மாதிரி கலாச்சி விட்டுட்டு இருப்பான். 2 பேரும் தான். ஸோ அந்த பண்ணாடை வந்து பேர் சும்மா சொல்லுவோம் சாமுண்டீஸ்வரி. சாம்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவளுக்கு இந்த பேருலாம் கிடையாது. ஒரு பீரியட் அவளை அப்படி நான் சொன்னதில்ல. டெக்ஸ்ட்ல வந்துட்டு சும்மா இது பண்ணுவோம்ல, அப்போ ஓட்டிட்டு இருக்கோம் சுவாமிஜி எஸ்ஜே அப்படி சொல்லிட்டு. பிகாஸ் அதுதான் இந்த அளவுக்குலாம் வந்து இதா இருக்க முடியுமா? என்னை விட 10 years கம்மின்னு நான் சொல்ல மாட்டேன். என்னோட 10 years டிஃபரன்ஸ் இருந்தாலுமே அந்த ஒரு வேற லெவல். எப்படி இப்படிலாம் இருக்க முடியும்? இன்னொருத்தி ஆன்ஸ்டான்னு சொல்லி நான் யோசிப்பேன், அவளும் என்னை விட வந்துட்டு அவ்வளோ ஏஜ். அப்பதான் பாருங்களேன், எங்கேயோ எனக்கே வந்து என் கண்ணுக்கே ரொம்ப தூரம். இதுல ஆப்வியஸ்லி போன்ல வந்து அவ்வளவு தூரமா தெரியும். பாருங்க, சிலது 3ஆ பறக்குது, சிலது 1ஆ பறக்குது. தாங்க லிவிங். ஆனா நீங்க இந்த 1ஐயும் 3ஓட சேர்த்து சொல்றீங்க. கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு இது கொடுங்க. நாங்களே பார்த்து இதான் சொல்றோம். பேரண்ட்ஸு எல்லாரையும் தான் சொல்றேன். கல்யாணம் இல்லை ஒரு சிஸ்டமுக்குள்ள போன்னு சொல்றீங்க. இல்லை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்கன்றதை தாண்டி நீங்க எதுக்காக சொல்றீங்கன்னு எங்களுக்கு புரியுது. ஐயோ நீங்க தனியா இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு நீங்க யோசிச்சு சொல்றீங்க, அது எங்களுக்கும் தெரியுது. ஆனா லவ்வோ இல்லை எங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணுங்கிறது வந்து உங்களுக்கு அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கலாம். ஆனா எங்களுக்கு அது ஒரு இன்னர் ஃபீல். அதை நாங்க ஃபீலோட பாக்குறோம். நீங்க எங்க வாழ்க்கைய நீங்க இது பாக்குறீங்க. எங்களுக்கு நாங்க என்ன அடுத்து பண்ணுவோம், எப்படி வாழ்வோம், உங்களுக்கு அப்புறம் எப்படி வாழ்வோம், பிளா பிளா பிளாலாம் நீங்க யோசிக்கிறீங்க. அது நாங்களும் யோசிப்போம். ஆனா அதை தாண்டி அது ஒரு மாதிரி உள்ள இருந்து வர்றது அப்படிதான். ஐயோ, உங்கள்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து அவர் ஏதோ காஃபியோ டீயோ ஏதோ குடிச்சிட்டே பேன் என்ன பாக்குறாரு. நான் அழகிட்டு வந்துட்டேன் போச்சு. எனக்குள்ள இருக்கிற ஐயோ எனக்குள்ள இருக்கிற அந்த குட்டி குட்டி வெளியே வந்துட்டே இருக்கும். சரி, ஓகே, சாரி. ஸோ இந்த மாதிரி டார்லிங்ஸ் எல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் காலேஜ் டைம்லலாம் என்ன பேர் பண்ண ஜான் வந்து பையன் கிடையாது, ஜனனி. அவளை வந்து நான் வந்து காலேஜ் டைம்லலாம் ஜான்லாம் கூப்பிட்டது கிடையாது. பல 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 வருடங்கள் கழிச்சு இன்னைக்கு என்ன நமக்கு அணில் தலைவன் வந்து அவ்வளவு பிரவேசம் தட்டாப்ல. அணில் தலைவன் அடுத்து எங்க போனாப்ல இந்த இந்த உலகத்துல கொச்சன்னு இருக்கும். எதுக்குள்ள போய் நம்ம எப்படி சிக்கும்னு தெரியாத மாதிரி அடுத்த அணில் தலைவன் இதுக்குள்ள எங்க போனாப்லன்னு தெரியல எனக்கு. சரி, ஓகே. பிசிக்கலா எங்க இருக்குன்னு தெரியல. அவனோட வாய்ஸ் மட்டும் வேற லெவல்ல கேட்டுட்டு இருக்குல்ல. இதுதான் லவ். எங்க இருந்தாலும் அவங்க நமக்கு ஸ்பெரிசம் தருவாங்க. நேரம் எக்ஸீட் ஆயிடுச்சு, அது கூட தெரியாம பாட்டுக்கு பெண்ணாத்தின் இருக்கு. இல்லை, எனக்கு வீடியோ எடுத்து சொல்றேன். ஜான்னா ஜனனி உண்மையிலே அவ ஜகம்தான். ஏன்னா வந்து டார்லிங்கோட அப்பா பேரே வந்து ஜெகநாதன். அப்பா ஐ லவ் யூ. ஓகே, அவளோட தம்பி அலைஸ் நம்ம தம்பிக்கு இப்போ அடுத்து டுண்டும் வருது. டார்லிங் செம்மையா நிறைவா இருப்பாங்க. அதான்
குடும்பம்க்குலாம் யாரும் எதிரி அப்படின்னு கிடையாது. அதில் சில கிச்சா குச்சா இருக்குது, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இதாக இருக்கும். அப்போ அதை வந்து ஒரு விதமான ஸ்பரிசத்தோடு கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறதுல எந்த இதுவும் கிடையாது. ஆனால் வந்துட்டு இல்லை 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 எல்லாரும் இப்படி தான் கொண்டு போகணும், இப்படி தான் நீங்கள் பார்க்கணும், அது இப்படி தான் இது பண்ணணும் அப்படிங்கும் போது தான் அப்படின்னு இதாகும். சரி, ஓகே. அப்போ வந்து ஒரு ரொம்ப பல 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 வருடங்களுக்கு அப்புறம் வாட்ஸ்அப்பில் இதில் வரும்போது நம்ம அதுக்கப்புறம் ஒரு ஃபார்மில் நம்ம இது பண்ணுவோம்ல. ஸோ அப்படி தானே தான் அவெல்லாம் உண்மையிலே சான்ஸே இல்லை. வீட்டில் அவ்வளோ இது பார்த்துக்கிட்டு பேக்கிங் இதில் கலக்கிக்கிட்டு ஒரு ஃபாரின் லேண்டில் போயிட்டு வந்து அதான் நம்ம இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்து இதாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கே போனாலும் அதுக்கான அந்த அக்கஸ்டிங் எலமெண்ட் இது பண்ணிட்டு ஏதோ ஒரு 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 இடத்துல போய் அங்கே வந்து செமையாக வந்து தனக்கான ஒரு ஹோம் ஃபீலை உருவாக்கிக்கிட்டு எப்போனாலுமே என்னன்னா, இப்போ ஆப்வியஸ்லி ரவுண்ட் த கிளாக் ஷீ ஸோ ஹெல்ட் அப், ஷி ஹஸ் ஸோ மச் கமிட்மெண்ட்ஸ். குட்டீஸ் டார்லிங்ஸ் இருக்காங்க, லவ் டு தெம். அப்புறம் சூப்பரே பறந்து குட்டியா செலக்குட்டி ஒருத்தவங்க வந்தாங்க. எங்க இருங்க, 1 மணி இந்த வந்துட்டேன். அம்மா தூங்குமதி மாதிரி நான் தூங்கிட்டு இருந்தேன்னா இதெல்லாம் வந்து கிடைச்சிருக்காது இந்த ஃபீல்லாம். 4 மணி 5 மணிக்கெலாம் எழுந்திருக்கல. ஆமா, நீ 6:45 இந்த ரேஞ்சில் பில்டப் கொடுக்குறியா அப்படின்னா பில்டப் இல்லை, நான் சொல்லுவேன். ஸோ அந்த தோழமை தாண்டிய பந்தம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள்லாம். அப்படி கண்டிப்பாக அவங்களுக்கு இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்காகலாம் வந்து இருக்கிறது சொல்லுவாங்கல்ல, மேரேஜ் ஆச்சு இது பண்ண முடியாது. சரி, நிறைய பேருக்கு அந்த ஃபோர்ஸிங் எலமெண்ட்டும் இருக்குது, இல்லைன்னா நம்ம சொல்ல மாட்டோம். ஆனாலும் வந்து என்னென்னா, இப்போ சில பேர்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கடுத்து அவங்களால டெக்ஸ்ட் பண்ண முடியாத நிலைமையில இருப்பாங்க, ஃபோனே பேச முடியாது, அந்த மாதிரி அவ்வளோது இருக்கும். பட் இப்போலாம் ஜான்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்குமே அந்த நமக்காக அந்த இருக்கிறதுங்கிறது அந்த ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அது ஸ்டில் திஸ் மொமெண்ட் ஷி கிவ்ஸ் அ ஃபீல். அதெல்லாம் அந்த அந்த குடும்பத்தையா இருக்கட்டும், அந்த ஒரு அந்த இணக்கமாக இருக்கிறவங்களை எங்களை தான் சொல்றேன், அவங்கள அப்படியே கட்டி அரவணைச்சு அவங்கள கொண்டு போகிறது, நான் வந்திருக்கேன் பார்க்கணும் அப்படி இப்படின்னு அதெல்லாம் தேவையில்லை. அவங்க வந்திருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலி கிடையாது, நம்ம ஃபேமிலி தான். ஃபேமிலியோடு இது பண்ணிட்டு அவங்க பாட்டு போயிடலாம். அவ்வளோ மெனக்கடனுள்ள அவசியம் கிடையாது. உனக்கே தெரியும் எந்த அளவுக்கு வாங்கி அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சில பண்ணாடைகள்லாம் வந்து எனக்கு செட்டே ஆகாது. இதுக்கெல்லாம் வந்து அந்த ஃபினான்ஸில் வேறு லெவல் டானாக இருக்கிறது, அஷா இருக்கட்டும், முத்துவாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆஸ்பெக்டில் வந்துட்டு பின்னி பெடல் எடுக்கிற பண்ணாடைங்க. ஸோ முத்து லட்சுமி அந்த பக்கிலாம் வந்து ஒன்று கொடுத்தா புசுக்குன்னு போட்டு முடிச்சிடும். நான் உட்காந்து அந்த கொஸ்டின் பார்த்து எழுதிருக்கேன். ஐயோ. ஸோ முத்து ஹேஸ் ஸோ லெஸ் வேர்ட்ஸ். ஆனால் அந்த நாய் வந்து அவளுக்கும் வந்து டார்லிங் கிட்ஸ் உமா டு தெம். ஷி ஸோ சவுண்ட். ஐ ஸ்டில் ஒண்டர் எப்படிப்பா ஒருத்தி இவ்வளோ அறிவாளியாக இருக்க முடியும் அப்படி சொல்லிட்டு. ஸோ முத்து செமையாரு. அஷு புஷு அஃப்கோர்ஸ் ஒரு ஐ மீன் எல்லாருமே வெர்சடைல் குயின்ஸ் தான். எல்லாருமே அவங்கவுங்க இதில் கலக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பண்ணாடையும் வந்து ஃபினான்ஸ் கிளாஸ்லையாக இருக்கட்டும், எதுலையாக இருக்கட்டும், ஃபினான்ஸில் மட்டும் அக்கா வந்து முடிச்சுட்டு வேகமாக கையை தூக்கிட்டு அவங்க ஃபஸ்ட்டாக பண்ணிடணும், அது அவளோடது. அதை பார்த்து நான் இங்கே வீதியாவே ஐயோ நான் இன்னும் எழுதவே ஆரம்பிக்கிறேன் கொஸ்டின், இவங்க ஆன்சரே முடிச்சுட்டு கையை தூக்குறாங்களே. அப்போ எனக்குலாம் உண்மையிலே நான் அவட்டே சொல்லியிருக்கேன், நீ மரண க்ளோஸி எனக்கு. ஆனால் என்னன்னா எல்லா விதமான பாண்டு எல்லாம் அந்த மாதிரியான ஒரு இது. ஸோ ஆனாலுமே வந்து அவள் அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணும்போது ஐயோ நம்மளால முடியல, நம்ம பொறாப்படுறது அந்த மாதிரி அப்படி அந்த மாதிரி அப்படிலாம் கிடையாது. ஐயோ நம்மள பண்ணிட்டு அவள் பண்ண நோ நாட் தட் கைண்ட். நமக்குள்ள அந்த ஒரு இப்போ நமக்கு தெரியும்ல, நம்ம எதில் இதாக இருக்கோ நமக்கு அது அந்த அளவுக்கு செட் ஆகுதுன்னா நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல. அது முழுசாக அப்போ பண்ணிக்கிட்டேன்னா கிடையாது. அப்புறம் சித்ரா அவளையுமே ரொம்ப பீரியடுக்கு அப்புறம் தான், இப்போ ஜான் சொல்கிறோம்ல அது மாதிரி ரொம்ப பீரியடுக்கு அப்புறம் தான் சிட்டி இப்படின்னு சொல்லிட்டு. காலேஜ் அப்படிக்கு மேலே சிட்டின்லாம் சொன்னது கிடையாது. அவள் எப்படின்னா வந்து எனக்கு தெரியல, நான் இவங்களை பற்றிலாம் இன்னைக்கு சொல்லணும் பிளான் பண்ணிலாம் இது இல்லை, ஃப்ளோவில் இதாகுது. அவள் எப்படின்னா வந்து
எல்லாருமே கிளாஸில் இருக்க ஒவ்வொரு டார்லிங்ஸுமே அவ்வளோ கனெக்டட் தான். ஸோ நம்ம வந்துட்டு பேர் சொல்கிறோன்னா இவங்க மட்டும் அப்படின்னு கிடையாது. சிட்டி எப்படின்னா நான் உண்மையிலே வியந்து பார்ப்பேன். பிகாஸ் என்னன்னா அவளோட லிவிங்கில் வந்து அவள் லவ் பண்ண அதை உண்மையிலே எங்ககிட்டே வந்து அவ்வளோ நாங்கள்லாம் கனெக்டட்னாலுமே எனக்கு இந்த பாண்ட் இல்லை அப்படி இப்படின்லாம் ஒரு செகண்ட் எனக்கு நிஜமாலே தெரியாது. அப்போதான் இப்போ இந்த செகண்ட் கூட நான் யோசிக்கிறேன், சார் ஹவு குட் அக்கா ஐ ஓ எவ்ரிதிங் டு யூ, ஹியூஜ் ரெஸ்பெக்ட்ஸ். பிகாஸ் அந்த இருக்கும்ல ஒரு மதர்லி ரோல் ப்ளே பண்ணுறதெல்லாம் வந்து இட் இஸ் நாட் தட் ஈஸி. அண்ட் தன்னோட எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு தான் ஃபேமிலிக்காக அந்த ஒரு மதர்லி ரோல் இது பண்ணுறதெல்லாம். அக்கா மன்னிச்சு இன்னொரு கையில் ஃபோன் பார்க்குறோம். ஆனால் இது உங்களுக்கு எவ்வளோ பெரிய வணக்கம். என்னோட இன்னொரு கையை இங்கே வச்சுருந்தேன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ வணக்கம் இருக்காது. சன் தலைவன் நிற்கிறா பாருங்க, சன் தலைவன். அக்கா லவ் யூ. நம்ம குட்டி சாய்க்கும் லவாங்கி. ஓகே, ஸோ அவ்வளோ இது அவளாக இருக்கட்டும், அவங்க அக்கா, நம்ம அக்காவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அவங்களாம் அவ்வளோ இது. அப்போது ஐ வண்டர் ஹர் அக்காவோடது, அவளோடைய அந்த மதர்லினஸ்ஸு. அதுக்கப்புறம் லைஃப் அவ்வளோ சிஸ்கா புஸ்கா பண்ணி அவளை போட்டு அப்படியே பங்கம் பண்ணாலும் அவளுக்குள்ளேயும் அவ்வளோ திறமை இருக்குது. கலாய்ப்பான் அவள் டெய்லரிங்காக இருக்கட்டும், அவ்வளோ டேலண்ட்ஸு நியூமரஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு. அஃப்கோர்ஸ் ஷீ இஸ் டான் இன் இன்டெலெக்சுவல் ஸ்டப்ஸ், அகடமிக் ஸ்டப்ஸ், அது எல்லாத்துலேயுமே ஷீ இஸ் வேர்ஸ்டைல். ஒருத்தர் வந்து நம்ம இது இவ்வளோ மார்க் வாங்குகிறோம், இவ்வளோ ரேங்க் வாங்குகிறோம், இவ்வளோ டிகிரி அக்யூமுலேட் பண்ணியிருந்தோம் நான் மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சி வச்சுருக்கோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத வந்து ஷேட்டர் பண்ணுற ஒரு டார்லிங் அந்த பண்ணாட. ஏனாயே நம்மளுடைய 2 செல்லக்குட்டீஸ்க்கு இப்படி நான் அடிக்கிட்டே போகலாம். ஆக்சுவலி நான் சின்ன வயசில் வந்துட்டு நான் எலிமெண்ட்ரி இதில் இருக்கும்போது தீப்தின்னு ஒரு நாய் ஹாஸ்பிட்டல் டாக்டர் கிருத்தி மேம்கிட்ட வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ எப்பயுமே ஐ ஓ எவ்ரிதிங் டு மேம்ஜி அண்ட் சர்ச். பிகாஸ் இதுக்கு முன்னாடி ஒரு இதில் சொல்லியிருப்போம் எனக்கு சைக்காலஜி பற்றி இல்லை, லைஃப்பை பற்றி. ஏன்னா பல ஹியூமன்ஸை நான் வந்து ஹியூமன்ஸோட ஒரு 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 கோ அபவுட் இருக்க முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தான். அந்த ஒரு அந்த ஒரு ஸ்பேஸில் தான் எனக்கு அந்த ஒரு லைஃப்பை பற்றின ஒரு இந்த இது அந்த ஒரு இது கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் பிகாஸ் எனக்கு சீரியஸ்லி நான் சொல்கிறேன், உளவியல்லையோ மனநலம் சார்ந்து எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் வாழ்க்கையை பற்றி ஏதோ கொஞ்சம் அப்படியே ஜிக் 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 கிடச்சிது அப்படின்னு சொன்னால் அது வந்து மேம்ஜி சர்ஜி டாக்டர் ப்ரீத்திஸ் ஹாஸ்பிட்டல். ஓகே, ஸோ அவங்களுடைய தங்கை அதெல்லாம் தெரியாதுல்ல சின்ன வயசில் எலிமெண்ட்ரி இதில். அப்போலாம் நான் இன்னும்ப்பா சொல்லுவாங்கள்ல சோ வல்னரபிள் கப்பிலே இப்பே கப்பி, அப்போ மரண கப்பி சரியான அதை சொல்லுவாங்கள்ல, ஏய் சரியான தேவைங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் அந்த ரேஞ்சு. ஸோ அப்போலாம் என்னன்னா அவள் இருக்கணும் கூட. ஐயோ அவளை கிளாஸ் மாற்ற போகிறாங்க, அவளுக்காக ஒரு சப்ஜெக்ட்லேருந்து ஒரு லாங்குவேஜ்லேருந்து சொல்லுவாங்கள்ல செகண்ட் லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ்லேருந்து இன்னொன்றுக்கு மாறுறது. வாண்டட் டு பி வித் ஹர், கான்ட் எக்ஸிஸ்ட் வித்வுட் ஹர். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அவள் அடுத்த ஸ்கூல் மாறுறா. இப்போ நாங்கள் எப்போ பார்த்தாலும் டெக்ஸ்ட் பண்ணுவோம் அப்படிலாம் கிடையாது. இதை எப்பயாச்சும் வந்து யுகத்துக்கு ஒருக்க டெக்ஸ்ட் பண்ணுவோம். பட் அந்த கனெக்டட்னஸ் உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஆள் தான் வந்து தீப்தி டார்லிங் நாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் நிறைய பேர் வர்றாங்க. மார்ட்டினா வர்றா, சைதன்யான்ற ஒரு கேரக்டர் வர்றாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இடையில கவிதாங்கிற கேரக்டர், அப்படி ரமாதேவி அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேர் மாற்றிருக்கா. பட் ஸ்டில் பாருங்களேன், எனக்கு அவங்களுக்கு டார்லிங் எம்சி திவ்யான்னு சொல்லி ஒரு கேரக்டர். நான் ஆப்வியஸ்லி நான் நிறைய பேர் விட்டுருப்பேன். ஆனால் நான் எங்கள் கிளாஸில் உண்மையிலே இந்த நான் இதான் சொல்ல தளபதின்னு சொல்லிட்டு அவங்களே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. நீங்கள் ஏன் அப்படி இது பண்ணுறீங்க அப்படி சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி வந்து இந்த ஃபஸ்ட் ரேங்க் வாங்குவாங்கல்ல, தெரில அவங்க எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க. பாரதி பிரியா காயத்ரி சொல்லிட்டு அவங்க, எனக்கு தெரியல அவங்க எப்படி யோசிச்சாங்க அப்போ இருக்கிற டைமில், அவங்க எப்படி யோசிச்சாங்கலாம் எனக்கு தெரியலை. பட் அவங்களே கேஷுவலாக இருந்தாலும் வந்து நம்மளாம் ஒரு ஹைப் கொடுப்போம்ல, அப்படி கொடுக்க என்னன்னா நான் அவங்கள எதுவும் சொல்லலை, நான் யோசிப்பேன் சார் அவங்களாம் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ தான் தோணுது
சரி அவங்க வாங்குறாங்கன்னா அவங்க வாங்குறாங்க, அவ்வளோதான். அதுக்காக நானும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நான் என்ன அந்த பிளேட்டிங்கில் நான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் அப்படிதான் என்ன பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வாங்கலைன்னா நான் வாங்கலை, நான் வேற எதுலேயும் இதாக இருப்பேன் அப்படின்ற அந்த ஒரு பார்வை, அந்த ஒரு புரிதெல்லாம் அப்போ இருக்காதுல்ல. அப்போ வந்து நம்ம வந்து மார்க் ரொம்ப லோவாக வாங்கும் போது, நான் அவ்வளோ கம்மியாக வாங்கும் போது, நான் வந்து ஜுஸ்கா புஸ்காவா ஆகும்போது, ஃபெயில் ஆகும்போதெல்லாம் அவ்வளோ அழுதுருக்கேன். அவ்வளோ அழுதுருக்கேன்னா அந்த டைமில் அழுதுவேன். அப்புறம் 2 நாள் நான் பட் ஜாலியாக வந்து அது நடக்கவே நடக்காதனால படிக்கவே மாட்டேன். கற்றுக்க மாட்டேன்னு சொல்லணும், படிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, கற்றுக்க மாட்டேன். எனக்கு நான் சில பேரை மிஸ் பண்ணிட்டேனா அப்படின்னு தோணுனப்போ தான் எனக்கு வந்துட்டு இந்த 8th பிரார்த்தனான்னு சொல்லிட்டு, அவளை நான் இதாக சொல்ல மாட்டேன். அவள் ஒரு லிவிங் ஸ்ட்ரக்சரில், இது அவளை ஹர்ட் பண்ணுறதுக்காகவோ அந்த மாதிரி கிடையவே கிடையாது. சீரியஸ்லி ஸ்பீக்கிங், என்னுடைய நான் ஃபுல் பிளேம் நானும் எடுத்துக்க முடியாது. அவள் ஒரு செட்டப்பில் இருந்துட்டு வந்தவ, சரிங்களா, துபாயா எங்கே இருந்தோ செட்டப்பில் இருந்துட்டு வந்தவ. ஸோ எனக்கு வந்து ரொம்ப வேர்க்கும், சரியா, எங்கள் அப்பா சைட் ஜீன், ஸோ எனக்கு ரொம்ப வேர்க்கும். ஸோ அப்போலாம் நான் உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் மேம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப டீசெண்டாக எனக்கு வாங்கியே கொடுத்தாங்க. அது அவ்வளோ ரூபானா இதாக சொல்லலை, வாங்கியே கொடுத்தாங்க. அவங்க வாங்கி கொடுத்துருக்கணுன்ற அவசியமே, அதனால தான் சொல்கிறேன், எனக்கு லைஃப்பை வந்து காட்டினாங்க. என்ன ஒரு பொண்ணா, அவங்க தங்கச்சியா, அவ்வளோ ஒரு ஸ்பரிசத்தோடு இது பண்ணாங்க. ஸோ அவங்க எனக்கு வந்து யோசிச்சு பாருங்கள், ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம்னா நம்ம அந்த 20+ அந்த மாதிரி டைமில் தானே நம்ம இது பண்ணுவோம். ஸோ அப்போது 24, 25 சம்திங் அப்போ போயிருப்பேன்னு நினைக்கிறேன். ஷூர், அந்த மாதிரி ஃபேஸ் ஆஃப் டைமில் தான். ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து மேம் வந்து எனக்கு இல்லைப்பா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு கலாய்ச்சி விட்ருக்கலாம், இல்லை எனக்கு வந்து எனக்கு வாங்க சொல்லிக்கலாம். பட் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது எவ்வளோ ஒரு டிக்னிஃபைடு வே ஆஃப் சேயிங் எஸ் யூ ஹேவ் டு. ஆனாலும் நான் ட்ரெஸ்ஸிங்லலாம் கேவலங்க, மரண கேவலம். எங்கள் மேமும் பார்த்து கார் துப்புனாலும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அதை நான் ரொம்ப இது பண்ணிக்க மாட்டேன். பட் ஸ்டில் இட்ஸ் ஓகே, இட்ஸ் நாட் ஓகே ஃபார் சர்டன், பட் அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. அப்போது வந்து